Good morning, 6th standard students. Today in your English class, we are going to see pictogrammar. This pictogrammar is given in your term 3 book in your first lesson. So, term 3 book la first lesson la irukra pictogrammar da in the video la nama paaka porom. So, first examples parunga. He ran fast but he missed the train. Idhukku enna artham? Avan vandu vegama odna aanalum avan train miss pannita. ஆனால் அப்படின்றதா இந்த பட்டோட அர்த்தம் so he ran fast but he missed the train next example பாருங்க it rained heavily but the match continued அதனோட அர்த்தம் என்னன்னா மழை ரொம்ப அதிகமா பெய்தது ஆனாலும் match வந்து continue ஆச்சு cricket match தான் அவங்க mention பண்ணிருக்காங்க so ஆனால் அப்படின்றதா இந்த பட்டோட அர்த்தம் so next வந்து பாருங்க Rani went to the market and bought vegetables. Rani market poi vegetables vaangittu vanda. So and abdingaradhu inga oru inda rendu sentence yum inaikkira oru connecting word. Next he is sick so he is in hospital. Avanukku odambu serila adanalae avan hospital la irukkan. So abdingaradhu adanalae. So inda maadhiri inda but and so அப்படின்ற வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்டென்ஸை வந்து கனெக்ட் பண்ணுற வேர்டாக நம்மளுக்கு இருக்கும் இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளை பாருங்கள் ஹீ ரேன் ஃபாஸ்ட் இது ஒரு சென்டென்ஸ் ஹீ மிஸ் த ட்ரெயின் இது ஒரு சென்டென்ஸ் இந்த ரெண்டு சென்டென்ஸையும் கனெக்ட் பண்ணி ஒரே சென்டென்ஸாக கொடுக்குற ஒரு வேர்ட் வந்து பட் ஸோ இது வந்து கனெக்டிங் வேர்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பிகாஸ் இட் கனெக்ட்ஸ் டூ சென்டென்சஸ் இதே தான் இந்த எக்ஸாம்பிள்லையும் It rained heavily, இது ஒரு sentence, the match continued, இது ஒரு sentence. இந்த ரெண்டு sentenceயும் connect பண்ணி, ஒரே meaningful sentenceாக குடுக்கிற word தாம் but. So, but is a connecting word. இந்த மாதிரி connecting word வந்து நம்ம வந்து conjunction அப்படின் சொல்லி சொல்லும். So, இதிலியும் வந்து Rani went to the market ஒரு sentence, Rani bought vegetables another sentence. So, இது ரெண்டியும் join பண்ணி, ஒரே meaningful sentenceாக குடுக்கிற அந்த word வந்து and. So, and is a conjunction. So, he is sick. இது ஒரு sentence. He is in hospital. இது ஒரு sentence. இந்த ரெண்டு sentence யும் join பண்ணி, connect பண்ணி, ஒரே meaningful sentence ஆக குடுக்கிறது, so அப்படிங்கிற word. So, so is a connecting word or conjunction. So, இப்ப நம்மல்கு தெரியும் conjunction நான் என்ன? It is a word that joins two words or sentences. ரெண்டு வேர்டையோ இல்லை ரெண்டு சென்டென்ஸையோ join பண்ற, connect பண்ற ஒரு word தாம் conjunction. So, this is your conjunction ஒடு explanation. இப்பு நம்ம conjunctionை எப்படி sentenceல யூஸ் பண்றது அப்படின்றுது பார்க்கலாம். So, first exercise பாருங்க, H exercise, fill in the blanks with suitable linking words or conjunctions. So, linking words இன் சொன்னாலும் சரி, connecting words இன் சொன்னாலும் சரி, conjunctions சொன்னாலும் சரி, எல்லாமே ஒரே meaning தான். எந்த word ரெண்டு sentence connect பண்ணி, join பண்ணி, ஒரே sentence ஆக்குதோ, அந்த words எல்லாமே வந்து conjunction, connecting word, linking word, அப்படின் சொல்லி சொல்லும். So, first exerciseல first sentence பாருங்க, our team played well and won the game. So, இந்த bracketல 3 குட்த்திருக்காங்க, இதில் எது வந்து இங்க suitable ஆருக்கோனா, எங்க team வந்து நல்ல வெளியாட்னாங்க, and they won the game. So, அதனால அவங்க வந்து நல்ல வெளியாடி, அந்த game ஜெயிச்சாங்க. So, இங்க வந்து but போட முடியாது, because போட முடியாது, and தாம் suitable ஆருக்கும். So, our team played well and won the game. எங்க team நல்ல வெளியாட்னாங்க, and வெளியாடி, அவங்க வந்து game ஜெயிச்சாங்க. Next, she slipped badly, but she did not hurt herself. So, இந்த 3 wordsல, but தான் இங்க suit ஆகும். ஏன் அப்படின் கேட்டீங்கனா, அவு வந்து ரும்பு மோசமா வழிக்கி விழுந்தா, ஆனாலும் அவளுக்கு அடிப்படல. She did not hurt herself நா, அவளுக்கு அடிப்படல நார்த்தும். So, அவு ரும்பு மோசமா வழிக்கி விழுந்தா, ஆனாலும் அவளுக்கு அடிப்படல. So, ஆனால் அப்படின் வரும்போது நமக்கு அண்டிப்பா but தான் யூஸ் பண்ணனும். Next, third one பாருங்க, the box was heavy, so he could not lift it. இந்த இடத்தில் வந்து பார்த்தீங்கனா, அந்த box வந்து ரும்ப heavyயா இருந்தது, அதனால அவனால அத தூக்க முடியல. So, அதனால அப்படின் வரும்போது நம்ம வந்து so யூஸ் பண்ணனும்.
Next, Rani was late to school because she missed the bus. Rani vandu school ku late a pona. Yen late a pona? Yen abindra and the reason solradhu vandu because she missed the bus. Ava vandu bus ah vandu thavara vittita. Adanala Rani vandu school ku late a pona. So in that edathla vandu neenga because use pannanum. So and because rendume vandu era kuraya ore maadhiriyana மெசேஜஸ் தான் கன்வே பண்ணும். ரீசனை கன்வே பண்ணுறதுக்கு தான் நம்ம ஸோ அண்ட் பிகாஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த தேர்டில் வந்து நீங்கள் ஸோ யூஸ் பண்ணிக்கிட்டு ஃபோர்டில் வந்து நீங்கள் பிகாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து யூ கேன் யூஸ் அ பென் ஆர் அ பென்சில் ஃபார் ரைட்டிங். நீ வந்து எழுதுறதுக்கு பென் இல்லைனா பென்சிலை யூஸ் பண்ணலாம். ஸோ பென் ஆர் பென்சில் இல்லை பென் இல்லைனா பென்சில் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம ஓஆர்ஆர் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம சென்டென்ஸோட அர்த்தத்தை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோன்னா அங்கே எந்த கன்ஜெக்ஷன் வேர்ட் யூஸ் பண்ணுறதுன்றது நம்ம ஈஸியாக வந்து டிசைட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ஹெச் எக்ஸசைஸ். நெக்ஸ்ட் ஐ எக்ஸசைஸ் பாருங்கள். ஜாயின் த சென்டென்ஸ் ஆஃப் காலம் ஏ வித் காலம் பி யூஸிங் த வேர்ட்ஸ் கிவன் இன் த பாக்ஸ். ஸோ இங்கே ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, இங்கே ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு இங்கே இருக்கிற காலம் ஏல இருக்கிற சென்டென்சஸை கரெக்டான காலம் பியில் இருக்கிற சென்டென்ஸோடு நம்ம ஜாயின் பண்ணணும் வித் த ஹெல்ப் ஆஃப் கரெக்ட் கன்ஜங்ஷன். ஸோ இதை நம்ம ட்ரை பண்ணலாம். த கிளவுட்ஸ் மூவ்ட் அவே, த சன் கேம் அவுட். இந்த ரெண்டு வேர்டையும் தான் நம்ம மேட்ச் பண்ண முடியும். த கிளவுட்ஸ் மூவ்ட் அவே, த சன் கேம் அவுட். ஸோ இதுக்கு என்ன கன்ஜங்ஷன் வேர்ட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா clouds வந்து விலகி போச்சு, sun வந்து வெளியே வந்தது. ஸோ இது ரெண்டுத்துக்கும் நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வேர்ட் வந்து and தான். பட் யூஸ் பண்ண முடியாது, ஆர் யூஸ் பண்ண முடியாது, பிகாஸும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஏன்னா பட் வந்து ஆனால் அப்படின்றதுக்கு யூஸ் பண்ணுறோம், ஆர் வந்து இல்லைனா அப்படின்றதுக்கு யூஸ் பண்ணுறோம், பிகாஸ் வந்து ஒரு ரீசனை கன்வே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ இது மூணுமே யூஸ் பண்ண முடியாது. ஸோ and தான் இங்கே கரெக்டாக இருக்கும். த clouds moved away, clouds விலகி போச்சு, and the sun came out, sun வந்து வெளியே வந்துச்சு. Next, Velu thanked his friend. So இதுவும் he helped Velu in time. So இந்த ரெண்டு சென்டென்ஸையும் நம்ம கனெக்ட் பண்ணணும். அதுக்கான கனெக்டிங் வேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா because. Velu thanked his friend. Velu வந்து அவனோட ஃப்ரெண்டுக்கு நன்றி சொன்னான். எதனால, ஏன்? ஸோ ஒரு ரீசன் இருக்குது. என்ன ரீசன்? ஹீ ஹெல்ப்டு வேலு இன் டைம். ஸோ அந்த ரீசனை கன்வே பண்ணுறதுனால பிகாஸ் யூஸ் பண்ணும். பிகாஸ் ஹீ ஹெல்ப்டு வேலு இன் டைம். ஏன்னா அவனோட வேலுவோட ஃப்ரெண்டு வேலுக்கு டைமுக்கு ஹெல்ப் பண்ணான் அப்படின்றது தான் அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து இட் ரெயின்டு ஹெவிலி, த மேட்ச் கண்டினியூட். இந்த ரெண்டு சென்டென்ஸை தான் நம்ம மேட்ச் பண்ண முடியும். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு கன்ஜெக்ஷன் வேர்ட் என்ன போடலாம் அப்படின்னா, மழை அதிகமாக பெய்தது ஆனாலும் மேட்ச் கண்டினியூ ஆச்சு. ஸோ ஆனால் வரும்போது நம்ம என்ன யூஸ் பண்ணணும்னா பட் யூஸ் பண்ணோம். ஸோ இட் ரெயின்டு ஹெவிலி பட் த மேட்ச் கண்டினியூடு. நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன், ஈட் ஸ்லோலி யூ வில் கெட் சோக்ட். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஈட் ஸ்லோலினா மெதுவாக சாப்பிடு, இல்லைனா உனக்கு சோக்டுனா அடைச்சிக்கும் அப்படின்னு அர்த்தம். மெதுவாக சாப்பிடு, இல்லைனா உனக்கு சாப்பாடு அடைச்சிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இல்லைனா அப்படின்ற போது நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம்? ஓஆர் ஆர் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஈட் ஸ்லோலி ஆர் யூ வில் கெட் சோக்ட். இதுதான் வந்து என்னோட ஆன்சர். ஸோ இந்த கன்ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான கிராமர். அதாவது வந்து கன்ஜங்ஷன் அப்படின்னாலே வந்து கனெக்டிங் வேர்ட் ஆர் லிங்கிங் வேர்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ரெண்டு வேர்டையோ இல்லை ரெண்டு சென்டென்ஸையோ கனெக்ட் பண்ணி ஒரே மீனிங்ஃபுல்லாக சென்டென்ஸாக கொடுக்கறது தான் கன்ஜங்ஷன். அதுக்கு யூஸ் பண்ணுற வேர்ட்ஸை கன்ஜங்ஷன் வேர்ட் ஆர் கனெக்டிங் வேர்ட் ஆர் லிங்கிங் வேர்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அண்ட் பட் பிகாஸ் ஸோ ஆர் ஸ்டில் எட் இதெல்லாமே தான் கன்ஜங்ஷன்ஸோட எக்ஸாம்பிள்ஸ். ஸோ இதுக்கான எக்ஸசைசஸ் நம்ம பார்த்தோம். எந்த இடத்துல அண்ட் யூஸ் பண்ணோம், எந்த இடத்துல பட் யூஸ் பண்ணோம், பிகாஸ் எப்போ யூஸ் பண்ணோம், ஓஆர் ஆர் எப்போ யூஸ் பண்ணோம், இதெல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ நீங்கள் ஒரு தடவை இதை படித்து பார்த்துட்டு இந்த எக்ஸசைசஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனால் கமெண்ட் பண்ணுங்கள். பிகாஸ் இது வந்து ரொம்பவே ஈஸியான ஒரு கிராமர். ஸோ இட்ஸ் வெரி ஈஸி. இதில் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நல்லாவே மார்க் ஸ்கோர் பண்ணலாம்.
So edavadhu doubts irundha comment pannunga. I'll clarify your doubts and thank you for watching this video.